விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் அண்ட் டிப்பர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு டிராக்டரை பற்றி பார்க்கலாம். என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னா மஹேந்திரா B275 DI வண்டி பார்த்தீங்கன்னா DI இன்ஜின்ங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 1995 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 39 ஹெச்பி வரும். ஓனர் டீட்டெயில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனருங்க. நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 80,000க்கு வேலை செஞ்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே வேலை செஞ்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. புது பேட்ரி போட்டிருக்காங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தாங்க, ரொட்டவேட்டர் ஓட கிடையாது. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாம் செட்டாக தரதா தாங்க சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் டிப்பர் சேல்ஸ்க்கு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சிங்கிள் வீல் டிப்பருங்க. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் அண்ட் டிப்பர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் அண்ட் டிப்பருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 2,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் பேசும்போது அனுசரித்து தரதா தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.